ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் புட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான வாயில் போட்டோடனே அப்படியே மெல்ட் ஆகிற இந்த புட்டிங் வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த புட்டிங்கை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த புட்டிங் வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாக்லேட் புட்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சைனா கிராஸ் தேவை. நீங்கள் சைனா கிராஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஜெலட்டின் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இங்கே 5 கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து இதை வந்து சோக் பண்ணி வைக்க போகிறேன். இது வந்து நல்லா ஊறட்டும். அடுத்ததாக 3 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இதோட சைட்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப், அதாவது 250 ml கப்பில் 1 கப்பு 1/4 லிட்டர் பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த பாலை சேர்த்துக்கிறேன். 1½ டேபிள் ஸ்பூன் டார்க் கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட லைட் கோகோ பவுடர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை கட்டி எதுவுமே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனை வந்து நான் அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண போகிறேன். இப்போ நம்ம சேர்த்த மிக்ஸ் வந்து நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் 60 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம சோக் பண்ணி வச்சுருந்த சைனா கிராஸ் வந்து நல்லா சோக் ஆகிடுச்சு. அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த சைனா கிராஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ கையை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்த அந்த மிக்ஸ் வந்து திக்காய் வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு நான் சாக்லேட் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாக்லேட் எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாக்லேட் புட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கிளாஸ் பவுலில் இதை ஊற்றிக்கலாம். கிளாஸ் பவுல் உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்டீல் பவுல் இல்லைன்னா சிலிக்கான் மோல்டு இருந்ததுன்னா அதில் கூட ஊற்றி செட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கட்டும். புட்டிங்கோட அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கனால எனக்கு சீக்கிரமாக செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பவுல் ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே டபுள் த அமௌண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ புட்டிங் வந்து சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான சாக்லேட் புட்டிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும் இந்த புட்டிங். நீங்களும் இந்த புட்டிங் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.